மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி சார். எங்க செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு பணத்தை பத்திரமா சேர்த்து வச்சுக்குவோம். போட்டின்னு வந்துட்டா ₹1 கூட மிச்சம் வைக்காம செலவு பண்ணிடுவோம் சார். அப்பா காசுல ஆப்பிள் ஐபோன் வாங்குறது இல்லடா கெத்து. அப்பா காசுல ஆப்பிள் ஐபோன் வாங்குறது இல்ல கெத்து. அப்பா காசுல பைக் வாங்குறது இல்ல கெத்து. அப்பா காசுல டேப் வாங்குறது இல்ல கெத்து. வாழ்க்கையில புள்ளையா பிறந்தா அப்பா அம்மா காசுல நம்ம வாழ்றது இல்லடா கெத்து. நம்ம காசுல அப்பா அம்மா வாழ வைக்கிறது தான் கெத்து.